வீத்தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது நம்மளோட அபிமான நிகழ்ச்சி குக்கு வித் மக்கு. நான் உங்கள் மக்கு சக்தி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குக்கு வித் மக்கு ஷோவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சஸ்பென்ஸாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம குக்கு வித் மக்கு ஷோ ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வியூவர் பார்த்துட்டு கமெண்ட் போட்டாலும் அந்த கமெண்ட்டுக்கு நாங்கள் எப்போவுமே ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த கமெண்ட்டை லைக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் நம்ம என்ன சொல்கிறது, இவங்களுக்கு என்னத்தை செஞ்சு தொலைக்கிறாங்களோ வேறு வழி இல்லாமல் அந்த கமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகியிருக்கோம். ஆமாங்க, பிரியங்கா குக்கு வித் மக்கு ஃபஸ்ட் எபிசோடில் கேப்சிகம் மட்டன் அப்படின்னு சொல்லி ஒன்று செஞ்சாங்க. ரொம்பவே நல்லா செஞ்சாங்க அப்படின்னு நினச்சி ஒரு வியூவர் செஞ்சு பார்த்துட்டு நான் அதை வீட்டில் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வீட்டில் மட்டும் கேவலமாக இல்லை, இங்கேயும் கேவலமாக தான் இருந்தது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். இங்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்னும் ஒரு விஷயம்னா அந்த மசாலா போடுறதா இருக்கட்டும், அந்த ஒரு டைமிங்காக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டான ஒரு இதில் இருக்கணும். அந்த கரெக்டான சென்ஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த டிஷ்ஷு செம்மையாக இருக்கும். நாங்கள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அடுத்த கமெண்ட் எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரூட் அண்ட் நட் சமோசா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சனா ஏதோ செய்யணும்னு ஒன்று செஞ்சு விட்டுது. அதை கழுவி ஊற்றுறாங்க. இதெல்லாம் ஒரு சமோசாவா, ஷேப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. அந்த சமோசா இங்கேயே ஷேப் வரல. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் தம்ப்நெயிலில் ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருப்போம். நான் இப்படி பாவமாக அந்த சமோசா இப்படி வச்சு நிற்பேன். அதுலேருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க வேணாம், அது எங்களுக்கே ஷேப் வரல. பட் ஆனால் டேஸ்ட்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா, நாங்கள் சொல்கிற இன்க்ரீடியன்ஸு, அந்த டைமிங் சென்ஸு எல்லாமே பக்காவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அன்றைக்கி டிஷ்ஷு செம்ம சூப்பராக இருக்கும். இது குக்கு வித் மக்கு சக்தி கொடுக்குற கேரண்டி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி யார் குக்கு வித் மக்களை யார் குக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க குக் காஞ்சனா. வீட்டமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ்ஷு செய்ய போகிறீங்க? இன்றைக்கி நம்ம குக்கு வித் மக்கள் நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக் தான். இது குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ். ஓகேவா, நான் சிக்கன் வச்சுட்டு சிக்கன் நக்கெட்ஸ் பண்ண போகிறேன். ஹோம்மேட் சிக்கன் நக்கெட்ஸ். என்ன காஞ்சனா, சிக்கன் நக்கெட்ஸ்லாம் ஒரு விஷயமா? 100 ரூபா கொடுத்தா பாக்கெட்டில் விற்கிது, வாங்கி பொரிச்சு சாப்பிட்டு போக வேண்டியது தான். அது ஒரு டிஷ்ஷாக செய்கிறீங்க. எந்த யூடியூப் சேனலில் பார்த்து காப்பி வச்சிங்க? எங்கேயும் பார்த்து காப்பி அடிக்கல. மக்கு சக்தி இது கூட உனக்கு தெரியல. இதெல்லாம் ஹோட்டலில் செஞ்சு கொடுக்குறாங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் செஞ்சு கொடுக்குறாங்கன்னா அது எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஓகேவா, இந்த சிக்கனை ஸ்டோர் பண்ணி வச்சு வர செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு பொதுவாக கொடுக்கவே கூடாது. இதுவே நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே சூப்பர். இப்போ என் அறிவு கண்ணு நீங்கள் திறந்துட்டீங்க. ஓகே, இப்போது நம்ம நக்கெட் செய்ய என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அதெல்லாம் சொல்லிடுங்க. என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாமா? பார்த்துடலாம். சிக்கன் 500 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ் சிக்கன். தேவையான அளவுக்கு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இதிலே நம்ம பிரெட் க்ரம்ஸும் பண்ணுவோம். இஞ்சி 1 ஸ்பூன் அரைச்சி வச்சது. பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். பப்ரிக்கா பவுடர் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு தூள் ஒரு அரை ஸ்பூன். உப்பு தேவையான அளவு. சோயா சாஸ் 1/2 ஸ்பூனு. ஒரே ஒரு முட்டை. ஓகே நேர்களே, இப்போ இந்த சிக்கன் நக்கெட் செய்யறதுக்கு எப்படி இந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒன்று இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். சேர்த்து ஒரு கலவையாக அரைச்சி எடுக்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, இந்த ப்ரெட்டு இந்த மாதிரி சைடில் கட் பண்ணிவிட்டு வெறும் வானலில் போட்டு இதை ரஸ்க் மாதிரி அப்படியே வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இதுக்காக கடையில் போய் வாங்க வேண்டாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ சக்தி பிரெட் க்ரம்ஸ் நம்மளே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக. இது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. இந்த பிரெட்டோட ஓரத்தில் கட் பண்ணிட்டு லைட்டாக கடாயில் போட்டு வறுத்து அதை அப்படியே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். இதுதான் பிரெட் க்ரம்ஸ், வேற எதுவுமே இல்லை. கஷ்டமே கிடையாது. நெக்ஸ்ட் ஓகே, இப்போ இந்த நக்கெட்ஸ்க்கு தேவையான மிக்சரை நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் அரைச்சி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மிக்சர்னா நீ சாப்பிட்ற மிக்சர் இல்லைப்பா, இதுக்கான மிக்சர் அது பேர். மிக்சர். ஓகே, இதில் நம்ம இந்த பிரெட் இருக்குல்ல, ஆமாம், இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை மட்டும் இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக அரைக்க போகிறோம். ஆமாம், இது ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ இதை மட்டும் நம்ம அரைக்க போகிறோம். ஆமாம், அரைச்சி எடுத்துக்கணும். ஓகே சக்தி, பிரெட் இந்த மாதிரி தூளை அரைச்சி வச்சுக்கணும். புட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்து நான் இது கூட அரைக்க போகிறேன். இது போன்லெஸ் சிக்கன், போனே இருக்கவே கூடாது. ஐயோ, என்ன ஒரு இது! பெரிய பெரிய ஞானிகளால் மட்டும்தான் இதை புரிஞ்சிக்க முடியும். போன்லெஸ் சிக்கனும் போனே இருக்கக்கூடாது. போங்க நீங்கள் பண்ணுங்க. அடுத்தது ஓகே, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இதை பாதியாக அரைச்சி எடுத்துட்டோம். ஓகேவா, தெரியுதா நல்லா? சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் குறை ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இது சும்மா
ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் இஞ்சி நோட் பண்ணிங்க. அதே அளவுக்கு 3/4 ஸ்பூன் வந்துட்டு பூண்டு பேஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இந்த சோயா சாஸ் எடுங்க. சோயா சாஸ் இது வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போதும். 1/2 ஸ்பூன் சோயா சாஸ். மக்களே நோட் பண்ணிங்க. அந்த பெப்பர் பொடி இது வந்து ஒரு 1/2 ஸ்பூன். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் இது வந்துட்டு சும்மா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கங்க இதில். ஓகே. நெக்ஸ்ட் உப்பு எடுங்க. சால்ட். இது வந்து இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். சரியா? மறுபடியும் ஆட் பண்ணுவோமா? ஆமாம். ஓகே. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே வந்து இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் சும்மா ஒரு சுற்றி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே சக்தி, இந்த சிக்கன் நகட்ஸுக்கு தேவையான மிக்சர் வந்து ரெடி ஆகிடுச்சு. யா, இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போ வந்து சிக்கன் நகட்ஸை பொரிச்சு எடுப்போம். இது வந்து நான் இதை அப்படியே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சரி, இதை வந்துட்டு நம்ம வந்து ஸ்லைஸ் போடணும். க்யூபாக வந்துட்டு ஸ்லைஸ் போடணும். அதனால் அந்த பிளேட் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை வந்து இந்த பிளேட்டுக்கு நம்ம வைங்க. அந்த சப்பாத்தி மாவுங்க வைங்க. எண்ணெயை லைட்டாக அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகும் எண்ணெய் ஊற்றி பண்ணும்போது. சரியா? 500 கிராம் சிக்கனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய், அதாவது இந்த ஸ்பூன் சைஸு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணோம். சக்தி, இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த பிளேட்டில் வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்குல்ல, இதை ஈவன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்துட்டு இந்த ஓரத்தில் வரதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம் நம்ம. ஓகேவா? ஃபுல்லாக எல்லா சைடும் ஒட்டுற மாதிரி. ஓகே. இப்போ அப்படியே பொறுமையாக காஞ்சிருக்க இந்த எண்ணெயில் விடணும். ஓகே. இந்த மாதிரி டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ்லேயும் நம்ம போட்டு நல்லா பரட்டி எடுத்து எண்ணெயில் பொறுமையாக விட்டு எடுக்கணும். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். சரியா? ஐயோ, இங்கிலீஷ்லாம் பின்னுது. இது ஆக்சுவலாக வீட்டில் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? செஞ்சுருக்கேன். இது வீட்டில் யார் டேஸ்ட் பண்ணுவா? எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே டேஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் எப்படி உன்னை வீட்டை விட்டு நச்சு தோத்தாமல் இருக்கிறாங்க? இதான் லாஸ்ட் இல்லை? ஆமாம். இல்லை இந்த சேனலில் இதான் லாஸ்ட் இல்லைன்னு கேட்டேன் எபிசோடு. மக்களே, சான்ஸே இல்லை. சீரியஸாகவே இவங்க ஃபஸ்ட்டு சொல்லும்போது நான் வந்து ஏதோ செய்ய போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த கரிஞ்சு போன மசாலோடைய செய்கிறதுக்கு என் உயிர் எடுத்து 1 மணி நேரமாக சொல்லு நீயே. ஓகே, இது வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். இதை வீட்டில் வந்து தயவுசெய்து செஞ்சு உங்கள் குழந்தைங்களாம் கொடுங்க. அப்புறம் குழந்தைங்க வீட்டு விட்டு ஓடிச்சுன்னா யாரும் பொறுப்பு இல்லை. புருஷங்களுக்கு கொடுத்தீங்கன்னா டைவர்ஸ் கன்ஃபார்ம். டைவர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒய்ஃபுங்களாம் வந்து இது உங்கள் புருஷனுக்கு செஞ்சு கொடுங்க அப்படி சொல்ல வரீங்களா? அப்படிலாம் கிடையாது. இதை சாப்பிட்டு வந்துட்டு மாப்பிள்ளை வந்து உங்களை வேணே சொல்ல மாட்டார். உங்களை மாப்பிள்ளை வேணவே வேணான்னுவார். வேணான்னு சொல்ல மாட்டார், வேணவே வேணான்ட்டு ஓட்டுருவார். உண்மையிலே உங்களை பாராட்டி ஆகணும். ஏன்னா இவ்வளோ ஷார்ட் பீரியடில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஒரு ஹோம்மேட் சிக்கன் நக்கட்ஸ் அது வந்து செஞ்சு நம்ம எல்லாரையும் வந்து அசத்திருக்காங்க. இது வந்து சாஸோட தொட்டு சாப்பிட்டா இன்னும் வந்து வேறு லெவலில் இருக்கும்ல. ஆமாம், எனக்கு ஒரு
சாப்பிட்டே பார்க்கல. உங்களுக்காக தான் நான் எப்போவுமே வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த உயிர் உங்களுக்காக போனால் கூட ஓகே, இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சப்போஸ் நான் உயிரோடு இருந்தேன்னா நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அப்படி உயிரோடு இல்லைனா இந்த பொண்ணு இந்த சேனலில் தான் இது காரணம். வேறு வழி இல்லை, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சாப்பிட்டு பாரு. கரமரான் சவுண்ட் வருது. சூப்பராக இருக்குங்க, சீரியஸாகவே செம்ம சூப்பராக இருக்குங்க. ஓகே மக்களே, ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்த குக்கு வித் மக்களை வந்து இன்னும் வேறு லெவல் டிஷ்ஷை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்டில் தென் சைனிங் ஆஃப் சக்தி அண்ட் காஞ்சனா. டாடா பாய், see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தயவு செய்து கிளிக் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணுங்கள்.